எல்லாருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு பெருமைன்ற மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை இருக்குது. அதுதான் இந்த பாம்பன் பாலம். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் இதை பாம்பன் பாலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம் இல்லை, அன்னை இந்திரா காந்தி பாலம் தான் இது. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தோட பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக கடல் மேலே கட்டின பாலம் இதுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரயில் பாலம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பஸ் பாலம். இந்த பாலம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தோட இன்னொரு சிறப்பு சொல்கிறேன் கேளுங்க. இந்த ரயில் பாலம் அப்படின்றத 1914 திறந்தாங்க. பஸ் பாலன்றது பார்த்தீங்கன்னா 1988 திறந்தாங்க. இதனோட தூரம் பார்த்தீங்கன்னா 2.3 கிலோமீட்டர். இந்த பாலத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கிருந்து பார்த்தாலும் இந்த கடலும் இந்த பாலமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் பாலம். நம்ம தமிழ் மண்ணை பெருமைப்படுத்துகிற மாதிரி இந்த பாலம் கட்டிக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு வாட்டியாவது இந்த பாலத்தை பார்க்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு திருப்பி வேணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாரல் துளி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.